டேய் புகழ், என்ன சாப்பிட்ற? ஆ சரியா கேட்கல. சரி கொஞ்சம் தா கூட ஊட்டி விடுவா. தரமாட்டியா? குடுறா. தரமாட்டியா என்ன? டேய் புகழ புகழ கூட எனக்கு ஒரு சிப்ஸ் தா. 2 இருக்குதுல்ல, ஒன்று தாடா. கூட நான் உன்னை கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அங்கே வா, பக்கம் வா, இங்கே வா. வண்டியில் போகலாமா? ஆ இங்கே வா. சரி வா. அப்போ எனக்கு ஒரு சிப்ஸ் கொடுவா. தரமாட்டியா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பையன் தரவே மாட்டிருக்கிறான். ஒரு சிப்ஸ் கேட்டால் தர மாட்டேங்கிறான். குட்ரா. டேய் ஓடியே போயிட்டாங்க.